ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லக்ஷ்மி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பட்டர் சிக்கன் மசாலா. சிக்கன் ஒரு 1/2 kg எடுத்திருக்கேன். இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கன் ஒரு 1/2 hour ஊற வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சிக்கன் 1/2 hour ஊறிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். பட்டரும் கடலெண்ணெய் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் இதில் பொரிச்சு எடுக்கலாம். சிக்கன் ஒரு 10 minutes குக் ஆகட்டும். சிக்கன் நல்லா இப்போ குக் ஆகிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு. பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொரிஞ்சு வர சிக்கனை இந்த எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு 3 ஸ்பூன், தக்காளி ஒரு 4 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கரம் மசாலா 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி இப்போ அடிக்க போகிறோம். ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். மூடி வச்சு பாயில் பண்ணிங்கன்னா சீக்கிரம் குக் ஆயிடும். நல்லா குக் ஆயிடுச்சு. அந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆற வச்சு மிக்சியில் இந்த மாதிரி அடித்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பட்டர் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த பட்டரில் ஊற்றிக்கணும். நல்லா கொதி வந்துருச்சு. 1 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிச்சு வச்ச சிக்கனை இப்போ அதில் போட்டுக்கணும்.
இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 to 10 minutes குக் ஆகட்டும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. பட்டர் சிக்கன் மசாலா ரெடி. ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.